ஒரு மனுஷன் வரதட்சணையை எப்படி நியாயப்படுத்த முடியும்? நான் உன் வீட்டுக்கு வருவேனா, நான் உனக்கு காசு கொடுப்பேனா, அதுக்கப்புறம் நான் உனக்கு அடிமையா இருப்பேனா? ஒரு சந்தைக்கு போனா கூட நான் காசு கொடுத்தேன்னா மாடு என் கூட தானே வரணும். நான் காசை கொடுத்துட்டு மாட்டோடையே நான் கூட இருக்கிறதுன்றது எவ்வளவு ஒரு கேலிக்குரிய ஒரு விஷயம். ஆனா அத கலாச்சாரம்னு எடுத்துக்கிட்டு அதனால எத்தனை பேர் இன்னைக்கு நசுக்கப்படுறாங்க. தீண்டாமைன்றது ஒரு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா நாங்க பெரிய ஆளுங்க, நீங்க சின்ன ஆளுங்க, நான் உங்களை தொடக்கூடாது, இதுதான் சாம்பிரதாயம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனுஷ பகுத்தறிவு இருந்தாலே ஒருத்தனை அவனோட நிறத்தை பார்த்தோ இல்ல அவனோட உருவத்தை பார்த்தோ கேலி பண்றதோ இல்ல ஒதுக்கி வைக்கிறதோ அது மனித பண்பு இல்லைன்னு சொல்லிட்டு அது சொல்லாத கலாச்சாரம் அது எப்படி ஒரு கலாச்சாரமா இருக்க முடியும்? சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய பெத்துக்கிறாங்க, ஆசாசையா பெத்துக்கிறாங்க, அதை வளர்க்குறாங்க, 20 வருஷம் வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை யார் மேலேயாவது ஆசைப்பட்டுடுச்சுன்னா அந்த ஆசைப்பட்டவங்க இவங்களுக்கு பிடிக்காதவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கொலை, வெட்டல், மிரட்டல், தற்கொலை மிரட்டல், இத்தனை விதமான ஆயுதங்களை எடுத்து அந்த மனுஷனை இல்ல அந்த மனுஷிய என் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நீ வாழு, அப்படி இல்லைன்னா நீ சுயநல பேயன்னு சொல்லிட்டு அவங்க மேல சுயநல பட்டம் கட்டுறவங்க தங்களோட சுயநலத்தை பார்க்காமலே இதெல்லாம் ட்ரெடிஷன், அப்பா அம்மானா நான் உனக்கு இதெல்லாம் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது அது எப்படி கலாச்சாரமா ஆக முடியும்?